welcome to Pasi Rusi recipes in Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கருப்பு எள்ளு உருண்டை. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம் இந்த எள்ளு உருண்டைய. பாருங்க, ஒரு கப் எள்ளு எடுத்துர்க்கேன். இத ஃபர்ஸ்ட் நல்லா கழுவி வெயில்ல காய போட்டு இப்போ வறுத்துக்கலாம். பாருங்க, வெறும் வாணல்ல தான் எள்ளு போட்டிருக்கேன். நல்லா பொரியும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எள்ளு ஹீமோகுளோபின் லெவல்ல நல்லா கூட்டும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்க எல்லாம் டேட்ஸ் எள்ளு எல்லாம் சாப்பிட்டா நல்ல இது வரும், ஜாஸ்தி ஆகும் ஹீமோகுளோபின் லெவலு. இதோட நம்ம வெல்லம் சேர்க்க போறோம். அதனால வெல்லமும் பாத்தீங்கன்னா அயன் கண்டென்ட் ஜாஸ்தி. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு தான் ரொம்ப சக்தி ஜாஸ்தி, சத்து. எள்ளை கழுவுறது எள்ளுல நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால எள்ளை கழுவ சொல்றேன். நீங்க கழுவிட்டு நம்ம மாவு ஜலிக்கிற ஜல்லடையில போட்டு துணி போட்டு அது மேல எள்ளை கழுவிட்டு அதில் ஊத்துனீங்கன்னா மண் எல்லாமே இதுவாயிடும். நல்லா கழுவிட்டு நீங்க பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கெட்டே போகாது. அப்பப்போ இந்த மாதிரி உருண்டையை செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, பொரியிற சத்தம் கேக்குது. பாருங்க எப்படி பொரிஞ்சு வருது பாருங்க. அப்படியே நம்ம பாப்கார்ன் பொரியிற மாதிரி பொரியுது பாருங்க. இது ஒரு விதமான வாசனை வரும். அந்த நல்ல வாசனை வரும்போது பாத்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இந்த பொரிஞ்சு வர வாசனை எள்ளோட வாசனை வரும். அப்போ நீங்க இதை ஆஃப் பண்ணிடணும் கேஸ். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்ல வாசனை வருது. பிளேட்ல போட்டு நல்லா ஆற வச்சிருங்க. ரூம் டெம்பரேச்சர் வரணும் நல்லா. மிக்ஸி ஜார்ல நம்ம வறுத்த எள்ளு, ஒரு கப்பு வெல்லம் ஒரு கப்பு எள்ளு எடுத்திருக்கோம். அதனால ஒரு கப்பு வெல்லம். ஏலக்காய் தூள் 1/4 ஸ்பூன்.
மிக்சியில் அரைச்சிக்கலாம் இதை இப்போ நல்லா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி உருண்டை ஷேப்புக்கு உருண்டோம்னா உருண்டை வரும், இல்லைன்னா வராது. பெண் பிள்ளைங்களுக்கு டெய்லி இந்த ஒரு உருண்டையை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சத்து இது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி வச்சிடலாம். இங்க பாருங்க, நம்மளோட எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும் போதே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.